நம்மளோட முன்னோர்கள் சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணாங்க? நம்ம இப்போ சோப் யூஸ் பண்ணுறோம், சரி. அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க? நமக்கு தெரிஞ்சு தண்ணி தான் இல்லையா? ஸோ முதலாக க்ளீனிங்க்கு யூஸ் பண்ண ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு பின்னாடி பாபிலோனியர்கள் சோப்புங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிருக கொழுப்புகளும் நம்ம வீட்டில் கிடைக்கிற இந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் சேர்த்து ஒரு மண்பாண்டத்தில் ஸ்டோர் பண்ணி அதை அவங்க சுத்தம் பண்ணுறதுக்கு, அதாவது கிளீனிங்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நாளடைவில் தொழில் புரட்சியெல்லாம் வளர ஆரம்பிக்கும் போது சோப் பல மாற்றங்கள் அடையுது. ஸோ அதில் இந்த சாம்பலுக்கு பதிலாக நம்ம சோடா உப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அமெரிக்கர்கள் தான் இதில் முன்னோடிகளாக திகழ்ந்தாங்க. ஸோ நாளடைவில் நம்மளுக்கு ரொம்ப க்ளீனிங் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை கொண்டுட்டு வந்திருக்காங்க.